ஹலோ எவ்ரிவன், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் டாக்டர் டி. இன்னைக்கு நம்ம டாக்டர் டி vlogs எங்கே வந்திருக்கோம்னா ஃபண்டேரா பார்க் ஒரு இடத்துல வந்திருக்கோம். இந்த இடத்துல வந்து பேர்ட்ஸ், ஆஸ்ட்ரிச்சஸ் ப்ளஸ் அனிமல்ஸ்லாம் இருக்கும். ஸோ வாங்க ப்ரைஸ் செக் பண்ணிவிட்டு என்ட்ரி ஃபீஸ் பார்த்துட்டு அப்படியே நம்ம உள்ளே போய் எப்படி இருக்குன்னு எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். லெட்ஸ் கோ இன்டு டாக்டர் டி vlogs. கம் ஆன் கைஸ், லெட்ஸ் ஹேவ் ஃபன். பார்த்தீங்கன்னா 3 டைப்ஸாக இருக்குது. என்ட்ரி, சூப்பர் கோம்போ, கிங் கோம்போன்னு. நம்ம இன்றைக்கி இந்த கிங் கோம்போ சூஸ் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் ஒரு 7D சினிமா ஒன்று பார்க்க போகிறோம். அதுக்கு ஈச் எல்லாம் ஒரு 400 கிட்ட பே பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாமே இன்றைக்கி பேர்ட்ஸ், பெட்டிங் ஃபார்ம்ஸ், அனிமல்ஸ், ஆஸ்ட்ரிச்சஸ்லாம் பார்க்க போகிறோம். ஃபுண்டேரா பார்க்கில் ஃபன் பண்ணலாம். உள்ளே போகலாம் வாங்க. ஏதோ சம்திங் ஸ்கல்ப்சர் நல்லா இருக்கு. ஃபேமிலியோட வந்து அந்த இடத்துல உட்காந்து அப்படியே டைம் பாஸ் பண்ணலாம். குட். அப்படி உள்ள போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா சில்கி சிக்கன் ஒன்று இருக்குது. உள்ளே இருக்குது சிக்கன் கோழி உள்ளே இருக்குது. ஒரு சில்கி சிக்கன், பாலிஷ் கேப் சிக்கன் ஏதோ ஒன்று இருக்குது பிளாக் கலரில். உள்ள ஃப்ரீசி சிக்கன், கோலிசி சிக்கன், ஜாப்பனீஸ் பண்டாம் சிக்கன். இல்லைன்னா கோழி நம்ம எல்லாருக்கும் கோழி கறி தான் தெரியும், கோழி சமைச்சு சாப்பிட்றது. இவ்வளோ வகையான கோழி இருக்குன்னு இப்போ தான் தெரியுது எனக்கு. இதுதான் இங்கிலீஷ் கேம் பண்டாம். அமேசிங்காக இருக்குது. ஏகப்பட்ட ஹேன் சிக்கன். இந்த இடத்துல வந்து ஒன்று எஸ்பெஷலியாக போகணும். நல்லா க்ளீனாக இருக்குது. ஒரு மாதிரி சில ஸ்மெல்லாம் வரும். சில பார்க்லாம் போனால் இங்கே நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க இந்த ஃபண்டேரா பார்க்கில். ஸோ வாங்க, இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பேர்ட்ஸ் இருக்க செக்ஷன், ஃபுல் அண்ட் ஃபுல் சிக்கன்ஸ் இருக்க செக்ஷன். வாங்க அப்படியே நெக்ஸ்ட் எடுத்து உள்ளே போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. ஸோ அப்படியே அந்த சைடு சிக்கன் கோழியெல்லாம் பார்த்துட்டு அப்படியே இந்த சைடு வந்தால் ஃபுல்லாக முயல் இருக்குது. ரேபிட்ஸாக இருக்குது. ஏகப்பட்ட ரேபிட்ஸ். அமெரிக்கன், சின்சில்லா, நியூசிலாந்து ஒயிட், சில்க் ஃபாக்ஸ், சில்வர் ஃபாக்ஸ், ஹோலண்ட் டச். இன்னும் பார்க்கல எங்கே இருக்குது பேர்ட்ஸ். உள்ளே போகணுமோ? இருட்டில் பார்க்க முடியாது. ஓகே, அவங்க பேர்ட்ஸ் போய் பார்க்கலாம். இங்கே வந்து ஃபுல்லாக ரேபிட்ஸ் இருக்குது. கடிச்சிருமா கை விட்டா? எலி மாதிரி இருக்கு. ரேபிட் இது மாதிரி இருக்குடா. எலி தானே இது? இல்ல இல்ல, எலி மாதிரி தான். ஆனா கினி பிக்ஸ் அது லேப்ல வச்சு டெஸ்ட் பண்றாங்க. ஓட விடுவாங்களே சயின்டிஸ்ட் ரூம்ஸ்ல நிறைய இது நீங்க பார்க்கலாம். இது எவ்வளவு அழகா குடிக்குது பாருங்க. பிக் கினி பிக்ஸ் கியூட்டா இருக்கு. கியூட் தண்ணி குடிக்கும். ஓகே, இப்போ நம்ம பேர்ட்ஸ் பார்க்கணும். பசங்க இது ஆமா இது போனா பசங்க லிசார்ட் மாதிரி தான். எங்க பல்லி மாதிரி தான்டி. எங்க இருக்குன்னு தெரியல. ஓமா எவ்வளவு பெருசு. தைரியமா உள்ள போறாரு. சாப்பாடு இங்க பாரு, உள்ள போறாரு. பாத்தீங்களா? அவரு டச் பண்ணுவாரா? ஐயோ வேண்டாம், நீங்க டச் பண்ணுங்க. சாப்பாடு கொடுக்குறாரு. சாப்பிடுங்க. வாவ், அமேசிங்கா இருக்கு. பார்க்க செம்ம பெருசா இருக்கு வால். ஐயோ நவுறுது அதிவா. வாவுல 6 அடி வளருமா? செம்மையா இருக்கு. 6 அடி வளருமா? ஓகே, ஃபீடிங் டைம் சாப்பாடு கொடுக்குறாங்க. இது என்ன நிறைய ஏய் ஃபாக்ஸா இது? ஹஸ்கி டாகா ஃபாக்ஸ் தெரியல. ஃபாக்ஸா ஹஸ்கி டாகா? நான் உங்க பேர் என்ன? உங்க பேர்லாம் அமேசிங்கா இருக்கு. செல்ல குட்டிங்க சேர்ல என்ன இப்படி ஆயிட்டு இருக்கீங்க? வருது கிட்ட. இது என்ன நாயா சார்? இது ஹஸ்கி டாகா இது? அண்ணா இது என்னது? இது டாகா? ஹஸ்கி டாக் தானே. உள்ள போலாமா? வேண்டாம் மேல சேச்சர் ஆகிடும். ஓகே பேர்டுக்கு எந்த சைடுனா போறது? ஸ்ட்ரைட்டா கொடுங்க. தீபக் டாக்டர் டி vlogs வந்து இப்ப சாப்பாடு கொடுக்க போறாங்க. சும்மா வந்தோம்ப்பா. தீவா சாப்பாடு கையில. வா என்ன பரவ இருக்கு உள்ள? இந்த காக்டெயிலும் தீபா வேற லெவல்ல இருக்குடா.
ஐயோ சாப்பிடுறா இதோட கால் ரைட்டா ஆடா இருக்கு. ரொம்ப குத்துது. அமேசிங்கா இருக்கு பேர்ட். எல்லாம் பறக்குது. ஆமா ஃப்ரெண்ட். ஆஹா நான் வர மாட்டேன். நல்லா இருக்கு பேர்ட். இங்க பாரு மேல உட்காந்துச்சு. தேவையா? காத்து கடிக்குது. இது ஒண்ணு பண்ணலாம். குட். நீ ஃப்ரீயா வாங்க, நீங்க வாங்க, என் கூட வாங்க. அப்படியே பக்கத்துல போலாம் வாங்க. வாவ். ரொம்ப கெட்டியா பிடிக்குதுங்க கையை. ஆமா அது எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. கெட்டியா பிடிக்குது. எல்லாத்தையும் பாருங்க பாரு. சொல்லமா? நீ கொஞ்சம் சாப்பிடு. ரொம்ப பிடிக்கும். சாப்பிடுங்க. ஏய் புறா இருக்கு. பேர்ட் இருக்கு கீழ. பேர்ட் இருக்கு. அவ்வளவுதான். இது வரைக்கும் நம்ம 3 ரோ பார்த்தோம். லவ் பேர்ட்ஸ், அப்புறம் காக்டெயில், அப்புறம் வந்து சன்கலோ 3 பேர்ட்ஸ் பார்த்தோம். இப்போ இது வந்து என்ன சொல்லுங்க? டூகான். இது பேர் டூகான். வாயிலா பெருசா இருக்குமா? வாங்க உள்ள போய் பார்க்கலாம். இதுக்கு ஃபீடிங் இல்ல. ஓகே. வந்து ஃபுட்ஸ் கிடையாது, சாப்பாடு கிடையாது. அழகா பார்த்து ரசிச்சு போகலாம் போல. ஓ இது இருக்கு. பறக்காத கடிக்குமா அவரு கிடைக்குமான்னு நினைச்சினாரு ரதி பக்கம். தமிழ் ஒழுங்கா அண்ணா அது மேல வச்சு போட்டோ எடுக்க முடியுமா? அது ஒன்றும் பழக்கம் ஆகல. நல்லா இருக்கு பேர்ட். இப்போ வந்து பேசுகிற பேர்ட் அது மாதிரி ஒரு பேர்ட் கிட்ட போனோம். இது சொக்கட்டோ. இவரு தான் இங்க வேலை செய்யற மாதிரி சொல்லுங்கிறாருடா கதெல்லாம். ஹலோ. ஓகே. அது பேர் மெக்கோ. எல்லா பறவையும் பார்த்து தெரிஞ்சு வச்சுன்னு இருக்க. அது பேர் மெக்கோ. இது சூப்பரா இருக்கு. அது ரொம்ப காஸ்ட்லி பேர்ட். இது 1.5 லாக். இது 1.5 ஆண்டா. தாராவா அது பேரு? தாராங்க வாங்க. ஓ மை காட் தாரா கடிக்க. இதோட பண்ண வாவ் இங்க பாரு பிங்க் கலர்ல ஒன்னு இருக்கு கியூட்டா. சரியான வெயிட் இது. ஓ மை காட் ரிட்டிகுலஸ். சோ கியூட்டா இருக்கு. ஓகே நீ பாரு. வா பாக்குது இங்க வா கிட்ட. இல்ல ஓகே. இன்னும் இப்படி வா. டிவைட் வா. நைஸ். சாப்பாடு இல்ல அவங்க கிட்ட. தீபக் இது சப்போஸ் நீ கேஸ் பண்ணச்சுக்கோ அது கோர். ஆமா இது பேசுங்க. ஆமா பேசுங்க. ஹலோ ஹாய். ரொம்ப ரஃபா பிடிக்குது. அது ஒரு வெயிட் அந்த மாதிரி. அந்த நெகம் அந்த மாதிரி அதுக்கு இந்த ஓடு. ஓ மை காட். நல்லா லேர்ன் பண்ணுமா. மேலே பறந்து போய் எல்லாம் பேர்டு மாதிரி கற்றுன்னு பேசுமா. A few moments later. ஸோ கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏலகிரிலேருந்து வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். ஏன்னா செம்ம ஈவினிங் டார்க் ஆகிடுச்சு. அங்கே 70 மட்டும் தான் பார்த்ததா கிளிப்பில் நான் பிக்சர்ஸ் என்ன ஆட் பண்ணுறேன். நல்லா இருந்துச்சு. அப்படியே ஃபுல்லாக ஷீட்லாம் ஷேக் ஆகிற மாதிரி ஒரு நைஸ் அமேசிங் திங் தான். ப்ளஸ் அந்த இடத்துல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளீனாக ஹைஜீனாக இருக்குது. ஏலகிரி போனால் ஷோர் அந்த இடத்துல வந்து நீங்கள் விசிட் பண்ணலாம். நீங்கள் ப்ளஸ் நீங்கள் பேர்ட்ஸ் அனிமல்ஸ் லவர்ஸ் வந்து அந்த இடத்த மறக்காமல் மிஸ் பண்ணாமல் ஏலகிரி போயினா பாருங்கள். மெயின் ஏலகிரிலேருந்து அந்த இடத்துக்கு வந்து ஒரு 4 to 5 kilometers அப்படி தான் இருக்குது. ஷோராக போய் பார்க்கலாம். நல்லா இருக்குது. பேர்ட்ஸில் வந்தால் ஷோராக போய் பாருங்கள். ஏன்னா செம்மையாக இருந்துச்சு. நான் என்னோடய டைம்லாம் ஜாலியாக அங்கே ஸ்பெண்ட் பண்ணேன். ப்ளஸ் நீங்களும் என்னோட சேர்ந்து அந்த ஃபண்டேரா பார்க்கை எக்ஸ்ப்ளோர் பண்ணி என்ஜாய் பண்ணியிருப்பீங்க நான் நம்புறேன். இதுக்கு நம்ம வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்யூ கைஸ். நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்து நான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி தெரிய வைங்க. இதுக்கு நம்ம வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்யூ கைஸ். இதே மாதிரி இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அண்டில் தென் சைனிங் ஆஃப் ப்ரொடி வெப் ஆல் லவ் யூ. தேங்க்யூ கைஸ்.